ஹஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகள் சரணம். நம்மளுடைய மகாபெரிவா துணை சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, செய்யலைனாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நொடிகளுமே நம்மளை கடந்து போய்கிட்டே தான் இருக்குது. நேரத்தை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. அதே மாதிரி இழந்த நேரங்களை நம்மளால் திருப்பி பெறவும் முடியாது. அதனால் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடிகளையும் நம்ம பயனுள்ளதாக மாற்றிக்கணும். நம்ம படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்துக்குமே நம்மளுடைய பூர்வ ஜென்மத்திலேயோ அல்லது இந்த ஜென்மத்திலேயோ நம்மளுடைய முன்னோர்களோ தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணின பாவங்கள், செய்த தவறுகள், இது எல்லாமே நம்மளுடைய தலையில் கர்மாவாக மாறி பதிஞ்சிடுது. அந்த கர்மாக்களை நம்ம தொலைச்சா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நேரத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்பேற்பட்ட கர்மாவை, அதாவது தீய கர்மாக்களை நம்ம குறைக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ரெண்டு வழிமுறை தாங்க இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இறை வழிபாடு. உண்மையான பக்தியோடையும் தூய்மையான அன்போடையும் நம்ம இறைவனை நம்பணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்ல வழி பிறக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள். இறைவனே நம்மளை கைவிட்டாலும் சரிங்க, இந்த தான தர்மம் எப்போவுமே நம்மளை கைவிடாது. இந்த வருடத்தினுடைய கடைசி நாளான டிசம்பர் 31 நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரே ஒருத்தருக்காவது, பசியில் வாடக்கூடிய ஒருத்தருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் போன வருஷம் முழுக்க எதுவுமே தான தர்மங்கள் பண்ணலை அப்படின்னாலும் இந்த ஒரு நாளாவது பண்ணுங்கள். உங்களால் சாப்பாடு வாங்கி கொடுக்க கூட முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு குடிக்கிறதுக்கு டீயாவது வாங்கி கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஒரு இனிப்பு வாங்கி கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது உங்களால் என்ன முடியுமோ அதை தானமாக கொடுங்க. இது உங்களுடைய கர்மாவை மிகப்பெரிய அளவில் குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். வரக்கூடிய அடுத்த வருடமாவது உங்களுக்கு நல்லதே நடக்கிறதுக்கு இது வழிவகுக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.